ஹாய் வீவர்ஸ், நாங்கள் சாப்பிடும் சாப்பாடில் கார்போஹைட்ரேட்டு காணப்படணும், புரதங்கள் காணப்படணும், கொழுப்புணவுகள் காணப்படணும்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த வகையான சாப்பாடுகளில் அதிக அளவு புரதம் காணப்படுது, அந்த புரதங்களை நாங்கள் அதிக அளவில் சாப்பிடுவதால் எங்களோட உடலுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எங்களை சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். புரதம் என்பது எமது உடலுக்கு அத்தியாவசியமானது. இது போசனை மெக்ரோநியூட்ரியன் என்று சொல்வார்கள். தினமும் எமது உடலுக்கு கட்டாயம் புரதச்சத்து அடங்கிய உணவுகள் தேவையானது. இதில் முக்கியமாக உடல் வளர்ச்சிகள் மற்றும் ஹோமோன் சம்பந்தப்பட்ட தொழிற்பாடுகள், நொதிய தொழிற்பாடுகள் மற்றும் புண்கள் குணமாதல், சத்திர சிகிச்சை மேற்கொண்டவர்கள் சீக்கிரம் குணமடைதல் போன்ற பல்வேறு விடயங்களுக்கு புரதம் எமக்கு தேவைப்படுகின்றது. இந்த புரதமானது நாம் பிரதானமாக இரு வகையாக பிரிக்கலாம். ஒன்று விலங்கு புரதம், அடுத்தது தாவர புரதம். நாம் விலங்கு புரதத்தை எடுத்துக்கொள்வோமானால் இது ஒரு முழுமையான புரதம் என்று சொல்வார்கள். அதாவது இந்த புரதத்தில் அமினோ அமிலங்கள், புரத கட்டமைப்பு கொண்டுள்ள பதார்த்தம் தான் அமினோ அமிலங்கள். இந்த அமினோ அமிலங்கள் பூரணமாக காணப்படுகின்றது. அதாவது எத்தனை அமினோ அமிலங்கள் சேர்ந்து புரத கட்டமைப்பு உருவாக வேண்டுமோ அத்தனை அமினோ அமிலங்களும் இந்த விலங்கு புரதத்தில் காணப்படுகின்றது. இது எமக்கு ஒரு சாதகமான விடயம். எனவே இதனை நாம் புரதம் என்று அழைப்போம். இவற்றை உட்கொள்ளும் பொழுது எங்களுக்கு அதன் பயன்கள் அதிகமாக கிடைக்கும். கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் சிறு பிள்ளைகள், வயோதிபர்கள் போன்றவர்களுக்கு இவ்வாறான முழுமையான புரதங்களை நாம் வழங்கும் பொழுது அதனிலிருந்து கிடைக்கும் பயன்கள் அதிகம். இவற்றுக்கு உதாரணமாக நாம் கோழி இறைச்சி, மீன், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி மற்றும் சில விலங்குகளின் பாகங்கள் போன்றவற்றை குறிப்பிடலாம். மேலும் முட்டை, பால் போன்றவற்றையும் நாங்கள் இவற்றுக்கு உதாரணமாக குறிப்பிடலாம். இவற்றில் நீங்கள் பார்ப்பீர்களேயானால் மீன் மற்றும் கோழி, முட்டைகளுக்கு நீங்கள் நிச்சயம் முன்னுரிமை வழங்க வேண்டும். மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி போன்றவற்றுக்கு அதுக்கு அடுத்ததாக நீங்கள் இடம் ஒதுக்க வேண்டும். காரணம், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி போன்றவற்றில் உங்களுக்கு தெரியும் நிரம்பிய கொழுப்புக்கள், அதாவது எமது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகளும் காணப்படுகின்றன. எனவே நீங்கள் புரதம் அதிகமாக உள்ளது என்று நீங்கள் இவற்றை தினமும் சாப்பிடும் பொழுது அது உங்களுக்கு சில வேளை பாதக விளைவுகளை தோற்றுவிக்கலாம். எனவே நீங்கள் உணவு தேர்வு செய்யும் பொழுது அதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் கோழி இறைச்சி ஆபத்தானது, அதில் இரசாயனங்கள், ஹோமோன்கள் பாவிக்கப்படுகின்றன என்ற தவறான கருத்து நிலவுகின்றது சமுதாயத்தில். இது முற்றிலும் தவறானது. கோழி இறைச்சி இலங்கையில் மிகவும் பாதுகாப்பான ஒரு இறைச்சி வகை என்பதை நான் ஆணித்தரமாக கூற விரும்புகின்றேன். மேலும் தாவர புரதங்களை நீங்கள் பார்ப்பீர்களேயானால் கடலை வகைகள், பருப்பு வகைகள், விதைகள், அதாவது நாம் சில வேளை சாப்பிடும் நிலக்கடலை, கஜு மற்றும் வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கும் பாதாம், பிஸ்தா போன்றவற்றிலும் புரதம் காணப்படுகின்றது. அதிகளவு புரதமும் அதே நேரம் நல்ல கொழுப்புகளும் காணப்படுகின்றது. மற்றும் இதில் சில கடலை வகைகள், அதாவது பயறு, கவுப்பி, கடலை, இவற்றில் கார்போஹைட்ரேட்டும் காணப்படுகின்றது. எனவே நீங்கள் பார்ப்பீர்களேயானால் சிலர் உடம்பு அதிகரிப்பு, உடல் நிறை அதிகரிப்பு போன்றவற்றுக்கு, உடல் நிறையை குறைப்பதற்காக நாம் இவற்றை கட்டாயம் வழங்க வேண்டும். காரணம், இவற்றில் புரதம் காணப்படுகின்றது, நல்ல கொழுப்புகள் காணப்படுகின்றது மற்றும் கார்போஹைட்ரேட் காணப்படுகின்றது. மேலும் இவற்றை சிறிய அளவிலேயே நாம் எம்மால் உட்கொள்ள முடியும். ஒரு கடலையோ, பருப்பையோ அல்லது பயிரையோ நாம் சோற்றை போல உண்ண மாட்டோம். எனவே சிறிய அளவு உட்கொள்ளும் பொழுது நமக்கு வயிறு நிறைந்ததாக நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும். எனவே இவற்றை கட்டாயமாக உடல் பருமனை குறைக்க வேண்டும் என்று உறுதி கொண்டுள்ளவர்கள் இவற்றை சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. இவற்றை நீங்கள் கவனத்தில் கொண்டு தினமும் உங்களது உணவை ஆரோக்கியமான விதத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.